ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச பாஸ்தா தான் பண்ண போகிறோம். பாஸ்தா உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாஸ்தாவில் ஒட்டாத மாதிரி நல்லா பொழு பொழுன்னு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கிண்ணத்தை தண்ணி ஊற்றி காய வச்சுட்டேன். அது லைட்டாக ஹீட் ஆனோன்னே நான் டியூப் பாஸ்தா எடுத்திருக்கேன். நீங்கள் சங்கு பாஸ்தா எந்த பாஸ்தாவே எடுக்கலாம். சில ஊரில் வந்து இது மக்ரூனின்னு கூட சொல்லலாம். அது என்ன இங்கே பாஸ்தான்னு சொல்லுவோம், அதனால் பாஸ்தானே சொல்கிறேன். இதோட இப்போ என்ன சேர்க்குறேன்னா, நான் கொஞ்சம் ஆயில் சேருங்க. இப்போ தான் ஒட்டுற ஸ்டேஜுக்கு பாயில் ஆகும்போது தான் ஒட்டும். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கணும். முன்னாடியே ஆயில் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து பேனை காய வச்சுறேன். நான் சட்டி காய வச்சுருக்கேன். சில பேர் பேன் கூட யூஸ் பண்ணுவீங்க. பேன் காய வச்சுருக்கோங்க. அதில் ஆயில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக சோம்பு, உங்களுக்கு நான் கொஞ்சமாக தான் கையில் நிறையா எடுத்துப்பேன். நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் பொரிஞ்சு வரதுக்குள்ளேயும் நீங்கள் வெங்காயம் போட்டுருங்க. அப்போ தான் பொரிஞ்சு வரதுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வந்து உங்களுக்கு வெங்காயம் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக பிடிக்கும்னாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் மீடியமாக சேர்த்துருக்கேன். இதில் எத்தனை வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன்னா 3 வெங்காயம் கிட்ட சேர்த்துருக்கேன். 1 கப் நல்லா பெரிய கப்பாக 1 கப் பாஸ்தாவுக்கு இது அரை கப் 3 வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்து பெரிய வெங்காயமாக தான் சேர்த்துருக்கேன். இடையில வந்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பச்சை வாசனை போனோன்னா தக்காளி, நான் 2 தக்காளி நல்ல பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். நல்லா இதெல்லாம் வதக்கிட்டுருங்க. ஏன் நம்ம வெங்காயத்தை முன்னாடி போட்டோம்னா அது சீக்கிரம் வதங்க வேண்டியது இருக்கும். அதனால் சீக்கிரம் அதை போட்டிருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை போடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா இது மசிஞ்சோன்னே என்னென்னா, இப்போ நான் என்னென்ன பொடி போட்டிருக்கேன்னா, கரம் மசாலா, சிக்கன் 65 பொடி, ஆச்சி தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சை வாசனை போகிறதுக்காண்டி, மிளகாப்பொடி வாசனை போகிறதுக்காண்டி. அடுத்து கடைசியாக நீங்கள் அவ்வளோதான், உங்களுக்கு கிரேவி முடிஞ்சிச்சு. அந்த பாஸ்தாவை வடிகட்டி அதை சேர்த்துக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் எனக்கு இப்படி வந்திருக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்கள்.